அஸ்ஸலாமு அலைக்கும். இங்கே அடிக்கிற குளிருக்கு சாக்லேட்ஸை நான் ஃப்ரிட்ஜில் வச்சு ஃப்ரீஸ் பண்ணுறதே கிடையாதுங்க. அப்படியே வெளியிலேயே விட்டால் ஒரு 10 மினிட்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா இது இப்போ தான் நான் போர் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்குள்ளேயே பாருங்கள் செட் ஆயிடுச்சு சாக்லேட்ஸ் எல்லாமே. அந்த மோல்டை மட்டும் தான் ஃப்ரிட்ஜில் வச்சு செட் பண்ணி எடுத்தேன். மற்றது எல்லாமே வெளியிலேயே வச்சு செட் ஆயிடுச்சு. அப்படியே பேக் பண்ணி கொடுத்தாச்சு. அது மட்டும் இல்லை, குளிர் ஓவராக இருக்கிறனால வேலை அந்தளவுக்கு செய்ய முடியல. அதனால லிமிட்டட் ஆர்டர்ஸ் மட்டும்தான் எடுத்திருந்தேன். 2.5 kg வந்துட்டு ப்ரௌனிஸும் ஒரு 1/2 kg ப்ளம் கேக்கும் வந்து ஆர்டர் இருந்துச்சு. அதை மட்டும் செஞ்சு முடிச்சுட்டு ஃபுட் வந்து ரெடி பண்ணுறதுக்காக போயிட்டேன். இந்த முட்டை பாயில் பண்ணிவிட்டு அந்த தண்ணி எவ்வளோ கொதிக்குது பாருங்கள். அதுவே நான் வந்து ஈஸியாக என் கையில் வச்சு எடுத்துகிட்டு இருக்கேன். அந்தளவுக்கு இங்கே குளிர் இருக்குது. அதனால சூடெல்லாம் பட்டால் ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது கையில். ஈஸியாக நம்ம இந்த வேலைகளெல்லாம் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இந்த வின்டர் சீசன் டெல்லியில் வந்துருச்சுனாலே வந்து பார்த்திங்கன்னா இந்த குக் பண்ணுறதுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இருந்தாலுமே அதுதான் பெஸ்ட்டு பார்ட்டுமே கூட. அந்த சுட சுட சர்வ் பண்ணுற அந்த விஷயம் இருக்குது பாருங்கள், அது வந்து வேறு லெவலில் இருக்கும். இன்றைக்கி வந்து மஷ்ரூம், பீஸு, கேரட் எல்லாம் போட்டு ஒயிட் கலர் புலாவும் எக் அண்ட் கேப்சிகம் கறியும் தான் வந்து டின்னருக்காக ரெடி பண்ணியிருந்தேன்.